உங்க பசங்களை இங்க கூட்டு வந்தீங்கன்னா எல்லாருக்கும் ஃப்ரீ தான், செம்மையா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சு சில பல நாட்களுக்கு முன்னாடி வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாம் கூட்டிட்டு இந்த துபாய் எக்ஸிபிஷனுக்கு தான் போயிருந்தேன். என்ட்ரன்ஸ்ல இவ்வளோ பெரிய வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும், நீங்க எவ்வளவு நேரம் வேணா குளிச்சு என்ஜாய் பண்ணிக்கலாம், யாரும் எதுவுமே கேட்க மாட்டாங்க. அதுல நைட் டைம்ல லைட்லாம் போட்டு இன்னும் வேற லெவல்ல இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு அப்படியே உள்ள போனீங்கன்னா எல்லா எக்ஸிபிஷன்லயும் இருக்க மாதிரி கடைங்க, த்ரில்லிங் ரைட்ஸ், கிட்ஸ் குட்டி குட்டி ரைட்ஸ், இது மட்டும் இல்ல டெல்லி அப்பம்ல ஸ்டார்ட் பண்ணி நிறைய ஃபுட் ஸ்டால்ஸும் வச்சிருக்காங்க. என்ட்ரி ஒரு ஆளுக்கு வெறும் 100 ரூபா தான், கிட்ஸுக்கு டிக்கெட்டே எடுக்க தேவையில்ல. இந்த எக்ஸிபிஷன் ஜூன் 14 வரைக்கும் அம்பத்தூர் சூரப்பேட்ல நடக்குது. எக்ஸாக்ட் லொகேஷன் அண்ட் டைமிங்க்கு வாட்டர் ஃபால்ஸ்னு எனக்கு டிஎம் பண்ணுங்க, நானே உங்களுக்கு சென்ட் பண்றேன். அண்ட் இந்த வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விசிட் பண்ணி பாருங்க. ஏதாவது டவுட்னா ஸ்கிரீன் எதிர நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. until then bye from Abdul.